இன்றைக்கி நம்ம ஐஷு சமையலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான புதினா சட்னி. இதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்தக்கப்புறம் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 4 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 2 வரமிளகா காரத்துக்காக சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 1 தக்காளி 4 கட் பண்ணது அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு 1 கைப்பிடி அளவுக்கு இன்றைக்கி புதினா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை மலையில கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி சுருளை வதக்கிக்கோங்க. நல்லா ஆற விட்டக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கின தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எட்டு வந்துடலாம். அரைச்சி இந்த மாதிரி எட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிசம் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வரமிளகா உடச்சி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சக்கப்புறம் இதை இந்த சட்னியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி